ஃப்ரெண்ட்ஸ், இணைந்திரு சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது கனடாவில் நேற்று பார்த்திங்கன்னா பனி புயல் பேஞ்சது, அதாவது ஸ்னோ ஸ்டார்மு. அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட பால்கனி. நாங்கள் ஸ்னோ பெய்யறதுக்கு முன்னாடி எங்கள் பாப்பா நின்றுட்டுருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேஞ்சு முடிச்சு அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா அந்த பால்கனி ஃபுல்லாக நிரம்பிருச்சு. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதாவது அவன் நின்னான்னா பார்த்திங்கன்னா இந்த பால்கனியோட தடுப்புக்கு கரெக்டாக இருக்கும். நைட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பயங்கரமான ஸ்னோ. எதிரில் வர ஆள் கூட தெரிய மாட்டாங்க. வெளியில் யாரும் நிற்கவே முடியாது. புயல் வேகத்தில் பனி பேஞ்சது. இந்த ஸ்னோவோட அளவு பார்த்திங்கன்னா தரையிலேருந்து 1 அடி 2 அடி உயரத்துக்கு பேஞ்சிருக்கு. இந்த கூரையோட மேலே பார்த்திங்கன்னா அது மேலேயும் 1 அடிக்கு மேலே ஐஸ் கட்டி நிற்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பனி பேஞ்சு முடிஞ்சு அடுத்த நாளும் டெம்பரேச்சர் உங்களுக்கு லோவாக இருந்ததுன்னா இந்த பனி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டியாக மாறிடும். ஒருவேளை வெயில் அடித்ததுன்னா உருகி வந்துடும். ஃபஸ்ட்டு ஆனால் பேயும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாவு மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு பனி பேயில் பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும். அடுத்த நாள் நம்ம டெம்பரேச்சரை பொறுத்து தான் அது கட்டியாவோ அல்லது உருகவோ செய்யும். ஸோ இந்த வீடியோவை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இணைந்திரு சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.